இந்த பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சோர்சஸ் ஆஃப் இன்டர்நேஷ்னல் லா. இன்டர்நேஷ்னல் லாவுடைய சோர்சஸ் என்ன, எங்கிருந்து இன்டர்நேஷ்னல் லாஸ் வந்து உருவாக்கப்படுகின்றது, அதோடைய மூலங்கள் என்ன, அதுதான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். லாரன்ஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சோர்சஸ் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா கன்சென்ட் ஆஃப் த நேஷன்ஸ், நாடுகளுடைய ஒத்திசைவு, அவர்களுடைய சம்மதம் தான் வந்து மிக முக்கியமான சோர்ஸ் அப்படின்றாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்சென்ட் அப்படின்றத இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. டாசிட் கன்சென்ட், எக்ஸ்ப்ரெஸ் கன்சென்ட். டாசிட் கன்சென்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயத்தில் அந்த சோர்ஸில் உள்ளடக்கமாக அந்த நாட்டினுடைய அல்லது சம்மந்தப்பட்ட நாடுகளுடைய சம்மதம், ஒத்திசைவு அப்படின்றது இருக்கிறது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாசிட் கன்சென்ட். இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டம்ஸ்னு ஒரு சோர்ஸ் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாசிட் கன்சென்ட் தான் இருக்குது. இரண்டாவது வகை பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ரெஸ் கன்சென்ட். எக்ஸ்ப்ரெஸ் கன்சென்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட சோர்ஸ்லேயே வெளிப்படையாகவே அவருடைய சம்மதம் வந்து வார்த்தைகளால் வந்து பார்த்திங்கன்னா குறிக்கப்பட்டு இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ஒப்பந்தங்கள், ட்ரீட்டிஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சோர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ப்ரெஸ் கன்சென்ட் வந்து இருக்குது அப்படின்றாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சோர்ஸஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் உடைய சட்டங்கள், ஸ்டாட்யூஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிக்கல் 38 கிளாஸ் 1 அதில் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம சோர்ஸஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சோர்ஸஸ் அப்படின்னு வெளிப்படையாக அதில் குறிப்பிடப்படலை. இதிலிருந்துலாம் வந்து நம் சட்டங்களை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிக்கல் 38 பிரிவு 1 அதில் சொல்லியிருக்காங்க. அவர்கள் கொடுக்கப்பட்டு இருக்கும் அந்த சோர்ஸஸ், அந்த சோர்ஸஸை இரண்டு வகையாக வந்து நம்ம பிரிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மல் சோர்ஸஸ், மெட்டீரியல் சோர்ஸஸ் அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஃபார்மல் சோர்ஸஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கன்வென்ஷன்ஸ், ட்ரீட்டிஸ், கஸ்டம், ஜென்ரல் பிரின்சிபல், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்மல் சோர்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி மெட்டீரியல் சோர்ஸஸ் அப்படின்றது என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஜுடிஷியல் டிசிஷன்ஸ், அதே மாதிரி ஜூரிஸ்டிக்ஸ் டீச்சிங்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் சோர்ஸஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது இல்லாமல் நிறையா சோர்ஸஸ் இருக்குது. என்னென்ன ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வகையான சோர்ஸஸ் வந்து நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரீட்டிஸ், ரெண்டாவது பார்த்திங்கன்னா கஸ்டம், மூணாவது ஜென்ரல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் லா, நான்காவது ஜுடிஷியல் டிசிஷன்ஸ், நாலாவது ஒர்க்ஸ் ஆஃப் ஜூரிஸ் அண்ட் ரைட்டர்ஸ், ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் கமிட்டி, ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டேட் பேப்பர்ஸ், எட்டாவது ஸ்டேட்டுடைய இன்ஸ்ட்ரக்ஷன், அதனுடைய ஓன் ஆஃபீஸர்ஸுக்கு அது கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஒன்பதாவது வந்து பார்த்திங்கன்னா ரீசன்ஸ், பத்தாவது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸ் அண்ட் அதனுடைய ஆர்கன்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 வகையான சோர்ஸஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லாக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் சோர்ஸ் இன்டர்நேஷ்னல் லாக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரீட்டிஸ், அதுதான் சொல்கிறாங்க. ட்ரீட்டிஸ் தான் பார்த்திங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சோர்ஸ் அப்படின்றாங்க. இன்டர்நேஷ்னல் லாக் வந்து பார்த்திங்கன்னா லெஜிஸ்லேஷன் கிடையாது, உலக அளவில் எல்லா நாடுகளையும் வந்து கட்டுப்படுத்துறது தான் வந்து பார்த்திங்கன்னா, அல்லது எல்லா நாடுகளுக்கும் இடையேயான ஒரு குறிப்பிட்ட சில விதிமுறைகள் தான் வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாடுகளுக்கு இடையேயான சட்டங்களை யாரும் வந்து வகுத்து கொடுக்க முடியாது, அதற்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. ஏன்னா அது வந்து சாவர்னிட்டி அப்படின்றது கொஸ்டின் ஆகிடும். ஆனால் அந்த லெஜிஸ்லேஷன் இல்லாட்டாலுமே இந்த ட்ரீட்டிஸ் தான் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்ணுது. ட்ரீட்டிஸ் தான் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த நாடுகளை வந்து இன்டர்நேஷ்னல் லாவுக்கு உட்பட்டு நடக்கிறதுக்கு அந்த பைண்டிங் ஃபோர்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பைண்டிங் ஃபோர்ஸ் வந்து ட்ரீட்டிஸ் தான் வந்து மிக முக்கியமான இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரீட்டிஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2 வகை இருக்குது. என்ன அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையில் இரு நாடுகளுக்கு மட்டுமே எடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு கான்ட்ராக்ட், அது வந்து ஒரு ட்ரீட்டி. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மல்டிலேட்ரல் ட்ரீட்டிஸ், அதாவது பல நாடுகள் அதில் வந்து சம்மந்தப்பட்டு இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான ட்ரீட்டி. இந்த 2 வகையான ட்ரீட்டிஸ் இருக்குது. இந்த 2 வகையான ட்ரீட்டிஸை வந்து 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா லா மேக்கிங் ட்ரீட்டிஸ், கான்ட்ராக்ட் ட்ரீட்டிஸ். நம்ம லா மேக்கிங் ட்ரீட்டிஸ் அப்படின்றது என்னென்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா
இந்த ஜென்ரல் ரூல்ஸ் நாடுகளுக்கு இடையேயான பொதுவான சில விதிமுறைகளை வந்து அதை வகுத்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எப்படி நடக்கணும் அப்படின்றத ஒரு தெளிவான பிக்சரை ஒரு வரைமுறைகளை உருவாக்கி அதன் அடிப்படையில் செயல்பட வைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா லா மேக்கிங் ட்ரீட்டிஸ் தான் பண்ணுது. லா மேக்கிங் ட்ரீட்டிஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் லாவுடைய சோர்ஸாகவும் இருக்குது. அந்த லா மேக்கிங் ட்ரீட்டிஸில் 2 பகுதிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெஜிஸ்லேட்டிவ் ஆப்ரேஷன், அதாவது அந்த ட்ரீட்டிஸ் என்ன அப்படின்றது, அதன் என்னென்ன கூறுகள் விதிமுறைகள் எல்லாமே அப்படின்றது. இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அண்டர்டேக்கிங் ஆஃப் பார்ட்டிஸ், அதாவது இந்த ட்ரீட்டிஸில் அந்த ட்ரீட்டியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்கின்றன அப்படின்றத கூறும் பகுதி. இந்த இரண்டும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லா மேக்கிங் ட்ரீட்டி அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவது வகை வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் ட்ரீட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு மேட்டரில் அந்த சம்மந்தப்பட்ட நாடுகள்கிட்ட டீல் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ட்ரீட்டி. அது அந்தளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இல்லை. ட்ரீட்டி அப்படின்றது பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப வேகமாக வளர்ந்து வர ஒரு இன்டர்நேஷ்னல் லாவுடைய சோர்ஸாக இருந்தாலுமே அது கஸ்டமரி லாவுக்கு வந்து எதிரான ஒரு விஷயம்தான். ஏன்னா எங்கெல்லாம் வந்து கஸ்டம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்டி தேவைப்படாது. அந்த கஸ்டமை பிரேக் பண்ணி தான் ட்ரீட்டிஸ் வந்து உருவாக்குறாங்க. ஸோ ட்ரீட்டி வந்து எப்பொழுதுமே எப்படி இருக்கும் அப்படின்னா கஸ்டமுக்கு எதிராக தான் இருக்கும். இரண்டாவது மிக முக்கியமான சோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிக பழமையான உண்மையான ஒரு ஒரிஜினல் சோர்ஸ் ஆஃப் லா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கஸ்டம் தான். இந்த கஸ்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடைப்பட்ட கடந்த செஞ்சுரியில் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட சோர்ஸும் அதுதான். ஏன்னா நிறையா ட்ரீட்டிஸ் உருவானனால உலகப்போர், வர்த்தக புரட்சி, தொழில் புரட்சி இதெல்லாம் நடந்தனால கஸ்டம்ஸ் எல்லாமே மீறப்பட்டு அந்தந்த நாடுகள் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரீட்டிஸ் ஒப்பந்தங்களை என்ன பண்ணாங்கன்னா உருவாக்கிக்கிட்டு செயல்பட ஆரம்பித்தாங்க. ஸோ கடந்த நூற்றாண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டம்ஸ் வந்து அதிகமாக மீறப்பட்டது அல்லது கஸ்டம்ஸ் அதிகமாக மாற்றி அமைக்கப்பட்டது. ஆனாலும் இது செகண்ட் இம்பார்ட்டன்ட் சோர்ஸாக இருக்குது. கஸ்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ஹிஸ்டாரிக்கல் ப்ராசஸ் இருக்கும். கஸ்டம்ஸ் அப்படின்றது சும்மா இன்றைக்கி நாளைக்கு உருவாக்குனது கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா சில பல ஆண்டுகள் பல நூற்றாண்டுகளுக்கான பழக்கங்கள் வந்து கஸ்டம்ஸில் இருக்கும். ஆர்டிகல் 38B வந்து இந்த கஸ்டம்ஸ் பற்றி சொல்லுது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விஷயம் இருக்கணும். லாங் டியூரேஷன் இருக்கணும், அது எப்போ உருவாச்சுனே தெரியாத அளவுக்கு ஒரு லாங் டியூரேஷன் இருக்கணும், யூனிஃபார்மிட்டி இருக்கணும், நாடுகளுக்கு இடையே பின்பற்றுவதில் ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கணும், மூணாவது பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து அது பின்பற்றப்பட்டு வந்துருக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலம் நடுவில் ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அது கஷ்டம் கிடையாது. யூனிஃபார்மிட்டியில் சில குறைபாடு இருந்தாலுமே அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுல ஒரு ஜெனரலான ஒரு இது விஷயம் இருக்கணும். இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமுடைய இன்க்ரிடியண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. நார்த் சி கான்டினென்டல் செல்ஃப் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டம் பற்றி ரொம்ப டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வெஸ்ட் ரேண்ட் சென்ட்ரல் கோல்டு மைனிங் கம்பெனி லிமிடெட் வேர்சஸ் ஆர் இந்த கேஸில் என்ன பார்த்துருக்காங்கன்னா கஸ்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சோர்ஸ், இன்டர்நேஷ்னல் லா அதை வந்து வயலேட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது மிக முக்கியமான சோர்சஸ் ஆஃப் இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ரல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் லா, சட்டத்தில் உள்ள சில பொதுவான கோட்பாடுகள் வந்து எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் லா தான். உதாரணத்துக்கு வந்து ரெஸ் ஜுடிகேட்டா, எஸ்டோப்பல் இதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் லா. இது வந்து எல்லா நேஷன்லையுமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவிலைஸ்ட் நேஷன்ஸில் ரெகனைஸ் பண்ண பிரின்சிபல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன்ஸ் அண்ட் கஸ்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்குது. எங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரீட்டிஸ் வந்து ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ அல்லது வேறு ஏதாவது அடிப்படையில் நம்மளால் முடிவெடுக்க முடியலையோ அங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜென்ரல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் லா அதன் அடிப்படையில் வந்து முடிவெடுக்கிறாங்க. ஜஸ்டிஸ், ஈக்விட்டி, ஈக்குவாலிட்டி, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முழுமையாக வந்து பார்த்து முடிவெடுக்கிறது இதெல்லாம் செய்கிறாங்க. ஜென்ரல் பிரின்சிபல் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஆர் வெர்சஸ் கீன் இந்த கேஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லா அப்படின்றது முழுக்க ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, லாங் ப்ராக்டிஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு ஒரு கோட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்காவதாக மிக முக்கியமான ஒரு சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் டிசிஷன்ஸ், அதாவது நீதித்துறை.
ட்ரிபியூனல்ஸ் இன்டர்நேஷ்னல் ட்ரிபியூனல்ஸ் இருக்குல்ல, அந்த இன்டர்நேஷ்னல் ட்ரிபியூனல்ஸ் இருக்கக்கூடிய முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான சோர்ஸாக இன்டர்நேஷ்னல் லாக்கு இருக்குது. ஆர்டிகல் 38 இந்த நம்ம இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஆர்டிகல் 38 அது என்ன சொல்லுது அப்படின்னா, ஜுடிஷியல் டிசிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிட்டர்மினேஷன் ஆஃப் ரூல்ஸ் ஆஃப் லா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு கிரேட்டர் வெயிட் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயிண்ட் கன்சென்ட், ஒரு சம்மந்தப்பட்ட நாடுகளுக்குள்ளேயே உள்ள ஒரு ஜாயிண்ட் கன்சென்ட். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆர்டிகல் 59 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தில் வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த டிசிஷன் வந்து அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டிஸை மட்டும் தான் பைண்ட் பண்ணும். அந்த பைண்டிங் ஃபோர்ஸ் வந்து ஒன்லி அப்ளிகபிள் டு த பார்ட்டிஸ். அந்த கேஸில் எந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டிஸ்க்கு மட்டும்தான் சம்மந்தப்பட்ட நாடுகளுக்கு மட்டும்தான் செல்லும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுடைய டிசிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணப்படுது. அதாவது மற்ற ஒரு ஜுடிஷியல் ப்ரெசிடெண்ட்டாக எடுத்துக்கிட்டு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுடைய டிசிஷன்ஸ் எல்லாமே வந்து அதுக்கு தொடர்ந்து வர பல வழக்குகளில் வந்து அதை எடுத்துகிட்டு அதன் அடிப்படையில் செயல்படுவதும் நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜுடிஷியல் டிசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா முனிசிபல் கோர்ட்டுடைய டிசிஷன் ப்ரைஸ் கோர்ட்டுடைய டிஃப்ரெண்ட். முனிசிபல் கோர்ட் அப்படின்றது அந்தந்த நாடுகளில் உள்ள கோர்ட். அந்த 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 நாடுகளில் உள்ள கோர்ட் வழங்கக்கூடிய டிசிஷனும் வந்து பார்த்திங்கன்னா கருத்தில் அவங்க வந்து தே ஆர் ரிசீவிங் த டிசிஷன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அத்தாரிட்டி கிடையாது. அந்தந்த நாடுகளில் உள்ள கோர்ட் எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து ஒரு அத்தாரிட்டி கிடையாது. ஆனால் அதுக்கான மதிப்பு, அதுக்கான ரெஸ்பெக்ட் வந்து எப்பொழுதுமே வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி ப்ரைஸ் கோர்ட்னா போர் நடக்குது, சில பகுதிகளை வந்து இவங்க ஆக்குப்பை பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த பகுதி யாருக்கு சொந்தம், இந்த நாட்டுக்கு சொந்தமா அந்த நாட்டுக்கு சொந்தமா, அந்த மாதிரி வந்து முடிவெடுக்க தான் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் கோர்ட். அந்த ப்ரைஸ் கோர்ட்டுடைய டிசிஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்டர்நேஷ்னல் லாவுடைய சோர்ஸாக வந்து சில சமயங்களில் எடுத்துக்கொள்ளப்படுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 5ஆவதாக டெக்ஸ்ட் ரைட்டர்ஸ், அது மாதிரி ஜூரிஸ்டுடைய அவருடைய ஒப்பீனியன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சோர்ஸாக இருக்குது. அந்தந்த நாடுகளில் இருக்கிற சட்ட வல்லுநர்கள் இருப்பாங்க இல்லையா. ஆர்டிகல் 38 என்ன சொல்லுது அப்படின்னா, ஆர்டிகல் 38 ஆஃப் அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் அதோடைய சட்டத்துடைய ஆர்டிகல் 38 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, டீச்சிங்ஸ் ஆஃப் ஹைலி குவாலிஃபைட் ரைட்டர்ஸ், அதாவது ஜூரிஸ்ட் சட்ட நிபுணர்கள், அவர்களுடைய மிக தகுதி வாய்ந்த சட்ட நிபுணர்கள், அவர்களுடைய எழுத்துக்கள், அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய ஒப்பீனியன், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணப்படணும். அதில் வந்து கருத்தில் கொள்ளப்படணும் அப்படின்னு சொல்லுது. அமெரிக்காலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்டர்நேஷ்னலாக அப்படின்றத அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்டி இல்லையோ, எங்கே வந்து பார்த்திங்கன்னா லெஜிஸ்லேஷன் ப்ராப்பராக இல்லையோ, எங்கெல்லாம் வந்து ஒரு ஜுடிஷியல் டெசிஷன் இல்லையோ, எங்கெல்லாம் கஸ்டம் இல்லையோ, யூசேஜ் இல்லையோ, அங்கே அந்த மாதிரி விஷயங்களை எதன் அடிப்படையில் தீர்மானிக்க முடியும் அப்படின்னா இந்த மாதிரி ஜூரிஸ்டுடைய சட்ட வல்லுநர்கள், சட்ட நிபுணர்கள், அவர்களுடைய ஒப்பீனியன், அவர்களுடைய எழுத்துக்கள் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. 6ஆவதாக வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் காமிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன்ஹியூம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கமிட்டி அப்படின்றது வந்து இன்டர்நேஷ்னல் லாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர் அப்படின்றாரு. இது வந்து கமிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரூல்ஸ் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் செயல்படுறது அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொலைட்னஸ்ஸாக, இப்போ வந்து அவர் எனக்கு தரணும்னு எந்த விதமான இதுவுமே அவருக்கு கடப்பாடுமே கிடையாது, எந்த வித அவசியமே எனக்கு கிடையாது. ஆனால் நான் அவர்கிட்ட போய் ஒரு பொலைட்னஸோடு கேட்குறப்ப அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சரி இவ்வளோ இதாக கேட்குறான்னு அப்படின்றதுக்காக அவருடைய பெருந்தன்மையை கொண்டு செய்ய முடியும். அதே மாதிரி அவருடைய கன்வீனியன்ஸ்க்காக செய்ய முடியும். அதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, ஸோ நல்ல மனுஷனாக இருக்கார், இவர் வந்து கேட்குறாரு, ஸோ அவரோட அந்த நல்ல பேருக்காக நம்ம செய்வோம் அப்படின்ற அடிப்படையில், அந்த குட்வில் அடிப்படையில் செய்கிறது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நாடுகளுக்கிடையே வந்து இதே மாதிரி இந்த பொலைட்னஸ், கன்வீனியன்ஸ், குட்வில் பேஸ் பண்ணி சில விஷயங்களை செய்வாங்க. ஈவன் அவங்களுக்கு வந்து எந்த விதமான அவசியமும் இல்லை, எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாட்டாலும் கூட அவங்க செய்வாங்க. இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்டர்நேஷ்னல் கமிட்டி அப்படின்றாங்க. இன்டர்நேஷ்னல் கமிட்டி அப்படின்றது ஒரு ரூல்ஸ் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு லாவும் கிடையாது. ஆனால் வந்து இன்டர்நேஷ்னல் லா உருவாகிறதுக்கு மிக முக்கியமான சோர்ஸாக இருக்குது. ரஷ்யன் ரிப்பப்ளிக் வெர்சஸ் சிப்ரேரியா
இந்த கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ரூஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கமிட்டி அப்படின்றது ஒரு பதிலுக்கு பதில் ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து அவர்களுடைய நட்புக்கு முன்பு உருவாகக்கூடிய ஒரு விஷயம். இரண்டு நாடுகள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு நட்பு நாடுகளாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து அவர்களுக்கு மத்தியில் ஒரு கமிட்டி இருக்கணும் அப்படின்றாரு. இந்த கமிட்டி இன்டர்நேஷ்னல் கமிட்டி அப்படின்றது எதன் அடிப்படையில் செயல்படுது அப்படின்னா, நான் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டுக்கிட்ட ஒரு நீதியின் அடிப்படையில் செயல்படுறேன், பதிலுக்கு அவனும் அந்த நீதியின் அடிப்படையில் செயல்படுவான் அப்படின்ற ஒரு குட் ஃபெய்த் அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கமிட்டி அப்படின்றது சொல்கிறாங்க. ஏழாவதாக வந்து இன்டர்நேஷ்னலாவுடைய ஒரு முக்கியமான சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டேட் பேப்பர்ஸ். இன்டர்நேஷ்னல் ஸ்டேட் பேப்பர்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, அப்பார்ட் ஃப்ரம் ட்ரீட்டி அல்லாத சில விஷயங்கள், சில முக்கியமான இஷ்யூஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே உள்ள அந்த நாட்டில் உள்ள ஜூரிஸ்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்களுடைய ஒப்பீனியனை வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபிடென்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கவர்மெண்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்ணுவாங்க. இந்த சப்மிட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதோடைய ஃபாரின் அஃபேர்ஸு டிபார்ட்மெண்ட்டு அல்லது அவரோட ரிலேஷன்ஷிப், இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் இது சம்மந்தமான நிறையா விஷயங்கள் ஜூரிஸ்ட் வந்து அவருடைய ஒப்பீனியனை வந்து கான்ஃபிடென்ஷியலாக வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்ணுவாங்க. இதே எல்லாமே ஒரு வேளை பப்ளிஷ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இன்டர்நேஷ்னல் லாவுக்கு ஒரு மிக முக்கியமான லிட்ரேச்சராகவே இருக்கும். அந்தளவுக்கு இது வந்து ஒரு முக்கியமான சோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அந்த மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் அந்த நாட்டினுடைய பிரதிநிதிகளுக்கு இந்த நாடு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்படி நடந்துக்கணும், இதன் அடிப்படையில் செயல்படணும் அப்படின்னு சில ஆக்ட்ஸ், சில டெக்ளரேஷன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேட்ஸ்மேன் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ஒப்பீனியன் அந்த லீகல் அட்வைஸரோட ஒப்பீனியனில் இருக்கும், கவர்மெண்ட்டுடைய டெக்ளரேஷன் இருக்கும், அந்த ஜூரிஸ்டுடைய ஒப்பீனியன் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர் த பீரியட் என்ன ஆகும் அப்படின்னா இட் பிகம் அ யூசேஜ். அந்த யூசேஜ் என்ன ஆகும்னா ஓவர் த பீரியட் அகைன் இட் பிகம் அ கஸ்டமாக மாறிடும். கஸ்டமாகிருச்சு அப்படின்னா கஸ்டம் ஆல்வேஸ் இஸ் அ சோர்ஸ் ஆஃப் இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்பதாவதாக வந்து பார்த்திங்கன்னா ரீசன். இன்டர்நேஷ்னல் லாவுக்கு ஒரு காரணம் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஜுடிஷியல் ரீசனிங் வந்து சில விஷயங்கள் பேஸ் பண்ணி, அதாவது ப்ரெசிடெண்ட் முன்னாடி இது மாதிரி ஒரு தீர்ப்பு இருக்குது அப்படின்ற அடிப்படையிலையோ இல்லை ஃபைண்டிங் ஆஃப் அனாலஜிஸ் இதுதான் வந்து பொருத்தமாக இருக்கும், இந்த விஷயத்துக்கு இந்த விதிகள் வந்து பொருத்தமாக இருக்குது, இந்த மாதிரி செயல்பட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு இருந்தாலோ, இல்லை சில ரூல்ஸ் சில லாஸ் வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சுருக்காங்க இந்த விஷயத்தில், அதன் அடிப்படையில் நம்ம செயல்படுவோம் அப்படின்ற சில காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ரீசன் அடிப்படையில் செயல்படலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேஸ் ஆஃப் ரீசன் அப்படின்றதுமே பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சோர்ஸ், இன்டர்நேஷ்னலாக ஒரு முக்கியமான சோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லாஸ்க்கான சோர்ஸில் கடைசியானது லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட்ன்ற மாதிரி இந்த இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் இருப்பாங்க இல்லையா, லீக் ஆஃப் நேஷன்ஸ், யுனைடெட் நேஷன்ஸ், அவர்களுடைய ஆர்கன்ஸ் FAO, WHO, ILO இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் பேங்க்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய தீர்மானங்கள், அவர்களுடைய சில ஆர்கனைசேஷன்ஸ் ரூல்ஸு, அவர்கள் செயல்படுத்தக்கூடிய சில திட்டங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சோர்ஸஸாக இருக்குது, இன்டர்நேஷ்னல் லாஸுடைய சோர்ஸஸாக இருக்குது அப்படின்றாங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா சோர்ஸ் ஆஃப் இன்டர்நேஷ்னல் லா. 10 விஷயங்கள் இருக்குது. தேங்க்யூ. அடுத்த பகுதியில் இன்னும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். அதுவரை நான் அகமது, இன்டெல் டைம்ஸுக்காக நன்றி.